ஸ்டவ்லேயே கடுப்பான விஷயம் அந்த பைப் வந்து சைடில் கனெக்ட் பண்ணுறதுக்குள்ள ரொம்ப கடுப்பாக இருக்கும். எவ்வளோதான் உள்ள தள்ளினாலும் ஏறவே ஏறாது. உள்ள தள்ளி டைட் பண்ணுறதுக்குள்ள கையெல்லாம் ரொம்ப எரிச்சல் எடுக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் யூடியூப்ல சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். அதில் வந்து லைட்டாக வந்து கீழே நெருப்பு காட்டுறாங்க, அது மெல்ட் ஆகுது, அதுக்கப்புறம் உள்ள தள்ளினாங்க. சரி ஓகே நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின் போது ட்ரை பண்ணி பார்த்தேன், உள்ள ஏறிடுச்சு. அப்புறம் வந்து இருந்தாலுமே எனக்கு டவுட், ஒருவேளை இந்த மெல்ட் பண்ணுறனால ஏதாவது இஷ்யூ வருமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன ஒரு பயம் இருந்தது. கேஸ் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இது வழியாக வரத்தான் போகுது, அதனால் ப்ரெஷர் ஒன்றும் பெருசாக பில்ட் ஆகாது, வெளியே வரப்போகிறது. இருந்தாலுமே நாங்கள் சுற்றி ஒரு இன்சுலேஷன் டேப் வந்து ஒட்டிக்கிட்டோம் சும்மா ஒரு சேஃப்டிக்காக. இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படி உங்களுக்கு ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.